ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, உங்கள் அனைவரும் நான் பார்ப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான இந்த வேளையிலும் நான் உங்களோடு கூட ஆண்டோடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக வந்திருக்கிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை குறித்து நாம் தியானிக்கலாமா? யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் எடுத்து வேத புத்தகத்தை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 24-25 வசனத்தை நான் படிக்கிறேன். களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சரசம் எண்ணெய் வழிந்தோடும். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் சொல்கிறார், இந்த நாளில் நான் திரும்ப கொடுப்பேன், நான் திரும்பமாக எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா இந்த மாதம் வாக்குத்தத்தமும் அதான் நம்ம தியானித்திருக்கோம் இல்லையா? ஆண்டவர் நாங்கள் நிச்சயமாக நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கேன். அப்போ பாருங்கள், இதில் நான் இழந்து போனது எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதான் இங்கே பார்க்குறோம், களங்கள் தானியத்தினால் நிரம்ப போகிறது. இன்றைக்கு இன்னைக்கு வெறுமையாக இருக்கிற நம்முடைய வீடுகள், நம்முடைய குடும்பம், நம்ம வீட்டில் இருக்க எல்லாவற்றையும் கர்த்தர் நிரப்ப போகிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களை, இங்கே பாருங்கள், களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சரசம் எண்ணெயும் புரண்டோடும். ஆமென். கர்த்தர் இன்னைக்கு எல்லாவற்றையும் நிரப்பி நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். பாருங்கள், இந்த நாளில் இந்த மாதத்தில் நம்ம நிறைய எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் திரும்ப கொடுப்பேன். அல்லேலூயா. நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் நான் திரும்ப கொடுப்பேன். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, நீங்கள் வெட்கப்பட்டு போக போகிறது இல்லை, நீங்கள் ஒரு நாளும் நீங்கள் கண் கலங்க போகிறது இல்லை, கண்ணீர் இல்லை, உங்களுக்கு துக்கம் இல்லை. நீங்கள் எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு ரெட்டிப்பாக நான் கொடுக்க போகிறேன். என்ன, நான் எல்லாம் இழந்து போய் இன்றைக்கி தவித்து நின்றுருக்கிறீங்களா? ஒருவேளை கடைசி நாட்கள் ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு எப்படி நடக்க போகுது, இனிமேல் என்ன, எப்படி எனக்கு ஆண்டவர் செய்வான்னு நினைக்கிறேன். ஆண்டவர் சொல்ல, நான் பட்சித்த வருஷங்களின் விளைவு இல்லையா? ஒருவேளை குடும்பத்தில் வியாதியோடு இன்றைக்கி பல ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போயிருக்கலாம். ஒருவேளை பலவீனத்தோடு இருக்கலாம். ஒருவேளை இந்த கடன் பிரச்சனையினால் நீங்கள் பல வருஷங்கள் நீங்கள் மன துயரத்தோடு வாழ்ந்திருக்கலாம். ஒருவேளை திருமண தடையோடு கூட அநேக வருஷங்களை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். பிள்ளை பாக்கியம் இல்லாதபடி நிறைய வருஷங்களை நீங்கள் தாண்டி வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். அல்லேலூயா. பாருங்கள், பட்சித்து போட்ட வருஷங்கள், பட்சித்து போட்டது என்றால் நம்மளை இன்றைக்கி கஷ்டப்படுத்தின காலங்களை குறிக்கிறது இல்லையா? நம்ம சொல்லுவோம், நானும் 10 வருஷமாக இன்றைக்கி உபத்திரவத்தில் இருக்கிறேன். நிறைய பேரை போய் கேட்டோன்னா சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப வருஷமாக ஆச்சு, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் இழந்துட்டேன், நான் நல்லா இருந்த ஒரு காலத்தில், ஆனால் இப்போ எனக்கு எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு, எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு சமாதானம் இல்லை, எனக்கு கண்ணீர், எனக்கு துக்கம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்றைக்கி அழுது கொண்டிருக்கிறத நம்ம பார்ப்போம். ஆனால் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் திரும்ப கொடுப்பேன். அல்லேலூயா. நான் திரும்பமாக அதை உனக்கு நான் கொடுப்பேன் மகளே, திரும்பமாக அதை நான் உனக்கு கொடுப்பேன் மகனே. ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. காரணம், நான் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் நினச்சிட்டேன். ஆமென். அல்லேலூயா. இந்த மாதத்தில் நான் நிச்சயமாக நான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன் இல்லையா? கடந்து வந்த பாதையெல்லாம் திரும்பி பாருங்கள். அநேக சாட்சிகளை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். இன்னும் நிறைய சாட்சிகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். தான் அதை சொல்ல, பட்சித்த வருஷங்களின் விளைவு. நீ வெட்டுக்கிளிகள் பச்சை புழுக்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அழித்து போடக்கூடிய ஒரு காரியங்கள் இல்லையா? எகிப்தில் ஆண்டவர் வாதைகளை அனுப்பின போது அவை எல்லாவற்றையும் பட்சித்து போட்டது, அழித்து போட்டது. பாருங்கள், இன்றைக்கி இருந்த எல்லாமே இழந்து போயிட்டாங்க. ஆனால் கர்த்தர் சொல்ற, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீ கடந்து வந்திருக்கலாம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்ற, எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். அல்லேலூயா. எல்லாவற்றையும் ரெட்டத்தனியாக நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். விசுவாசிங்க, என் தேவனால் ஆகும். பாருங்கள், அவர் நமக்கு சொல்லியும் செய்யாதிருக்கிறவர் அல்ல, அவர் சொல்லி செய்யாதிருக்கிற தேவனே அல்ல. நீங்கள் இழந்து போனதை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. இந்த வசனம் சொல்ல, நிரம்பப்பட போகிறது. களங்கள் தானியத்தினால் நிரம்பப்பட போகிறது. இன்னைக்கு திராட்சரசம் எண்ணெய் உங்கள் வீட்டில் புரண்டோட போகுது. தடையெல்லாம் ஆண்டவர் உடைக்க போகிறார். இன்னைக்கு எல்லா தடைகளும் இன்னைக்கு உடைய தெரிந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை மழை போல பொழிய செய்ய போகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நிரப்பப்பட போகுது, எல்லாம் நிரம்பப்பட போகுது. இன்னைக்கு சாட்சியுள்ளவங்களாம் நிற்க வைக்க போகிறவங்க வாழ்க்கையில் நிறைய சாட்சிகளை நீங்கள் உணர்ந்து கொள்ள போகிறீங்க. என் தேவன் எனக்கு செய்துட்டாரு, கர்த்தர் எனக்கு கொடுத்துட்டாரு, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு நிறைய பேர் இன்னைக்கு சாட்சி சொல்ல போகிறீங்க. எனக்கு அருமையானவர்களே, உங்கள் களங்கள்லாம் தானியத்தான் நிரம்பும். களங்கள் சொல்லும்போது வெறுமையாக இருக்கிற இடங்கள், அதை இன்னைக்கு என்ன பண்ண, ஆனால் நிரப்புகிறாராம். பாருங்க, தேவன் இன்னைக்கு ஆசீர்வாதத்தை செய்ய தொடங்கிட்டா, கொடுக்க தொடங்கிட்டா, அது யாராலையும் தடை பண்ண முடியாது. நிரப்புகிறார். ஆசீர்வாதங்களை நான் நிரம்பும். இன்னைக்கு ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் புரண்டோடும். இன்னைக்கு நிரம்பி வடியத்தக்கதான் ஆசீர்வாதங்கள். இந்த வருடத்தின் கடைசி நாளாக இருந்தால் கூட என் தேவனால் ஒரே நிமிஷத்தில் உங்களை அற்புதம் செய்ய முடியும். அல்லேலூயா. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, பாருங்கள், இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட அனுப்புனேன் வாதைகளை, கொள்ளை நோயை, உபத்திரவங்களை, பிரச்சனைகளை ஒருவேளை நான் அனுமதித்திருக்கலாம் இல்லையா? ஆண்டவர் சொல்கிறார், அவை எல்லாவற்றையும் நீங்கள் இன்னைக்கு உபத்திரவத்தை சந்தித்து கொண்டிருக்கலாம், ஆனால் அது எல்லாவற்றையும் நான் மாற்றி போடுவேன். அல்லேலூயா. நான் மாற்றி ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய காரியங்களை நான் உங்களுக்கு செய்ய போகிறேன். அதே தான் இந்த வசனம் சொல்லுகிற. பாருங்க, நான் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். அல்லேலூயா. எல்லாம் இழந்து போனேன்,
காலங்களை நான் திரும்பமாக கொடுக்க போகிறேன், எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு பொக்கிஷமாக அதை நான் கொடுக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையானவர்களே, என் தேவனால் செய்ய முடியாத ஒன்றுமே இல்லை. நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த வசனங்களே நாம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு தருவாரா தரமாட்டா? நிறைய பேர் இருக்கிறேன்னா இது எப்படி வரும், நான் எப்படி நான் பார்க்க போகிறேன், எப்படி எனக்கு இந்த ஆசீர்வாதம் வரும், எந்த சூழ்நிலை நான் போய் எடுத்துக்க முடியும்னு நினைப்போம்ல. ஆண்டவர் நான் திரும்ப கொடுப்பேன். பாருங்கள், நீ கொடுக்குறேன், நான் உனக்கு நான் திரும்பமாக அதை நான் கொடுக்குறேன்னு சொல்லும் பொழுது நம்ம இருதயம் இன்னைக்கு பூரிப்பாக இருக்கணும். ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்றதுக்கு நாம் தகுதியுடையவர்களாக நான் மாற வேண்டும். எனக்கு அருமையானவர்களை, தேவன் சொல்லுகிறாரு, நான் உன் விண்ணப்பத்தை கேட்குறேன், உன் கண்ணீரை நான் காண்கிறேன் கர்த்தர். இங்கே பார்த்தீங்கன்னா தேவன் இங்கே ஒரு வசனம், சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்குது, 115 சங்கீதம் 13 வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த வசனத்துக்கு நடுங்கி பயந்து யாரெல்லாம் உண்மையாகவே என் தேவன் என் ஆசீர்வதிப்பார் நினைக்கிறீங்களோ, கர்த்தர் நிச்சயமாக உங்களை என்ன பண்ணுவார், இதில் ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார். பெரியோரையும் சிறியோர் நான் ஆசீர்வதிப்பேன், பயப்படுகிறவளை நான் ஆசீர்வதிப்பேன். பாருங்கள், எனக்கு இந்த வசனத்துக்கு நடுங்குங்க, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ரெட்டை தனியான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் நிற்கிற வேளையில நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தரால் ஆகும், என் தேவனால் ஆகும், என் தேவனால் நிச்சயமாக ஆகும் என்பதை மாத்திரம் மறந்து போகாதுங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு சொல்லியும் அவன் செய்யாதிருக்கிறவர்கள இன்றைக்கி பட்சித்த வருஷங்களின் விளைவு, நீங்கள் இழந்து போனதை எல்லாவற்றும் தேவன் இந்த மாதத்தில் ரெட்டிப்பாக கொடுக்க போகிறார். அல்லேலூயா. இது கர்த்தருடைய வார்த்தை. ஆமென். உங்களுக்கு இது ஒருவேளை பேசும்போது ஒரு ஆறுதலாக இருக்கா மாதிரி, ஆனால் நிச்சயமாக நீங்கள் விசுவாசிக்கிறவங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாக ஒரு அற்புதங்களை என் தேவன் செய்ய போகிறார். அல்லேலூயா. நீங்கள் திரும்ப கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்களுக்கு இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அது இரட்டை தனியாக பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ஏன்னா பட்சித்த வருஷங்கள் பாருங்கள், நீங்கள் இழந்து போன ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுக்க போகிறார். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பாருங்கள், ஒருவேளை நீங்கள் சின்ன பிள்ளைங்களாக இருக்கலாம், வாலிப மகனாக இருக்கலாம், ஒருவேளை ஒரு தாய்மார்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, ஒரு சகோதரனான ஒரு சகோதரியாக இதை உணர்கிறவளுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். அல்லேலூயா. என் தேவனால் ஆகும். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் விசுவாசிங்க. உங்களுக்கு இருக்கிற எல்லா போராட்டத்தையும் என் தேவன் இன்னைக்கு அகற்றி போட்டு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை மழை போல பொழிய செய்வார். ஏன்னா அதுக்கு டைமை ஒதுக்குங்க. அவனுடைய சமூகத்தில் முழங்கால் படியிடுங்க, கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவரிடத்தில் கேட்கும் பொழுது நிச்சயமாய் உங்களை ஆண்டவர் தள்ளி விடுகிற தேவனே அல்ல, கட்டாயம் அவர் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். எதை குறித்து நீங்கள் கலங்க. இந்த வார்த்தை உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதமாக இருக்குமே நான் நம்புகிறேன். இல்லையா? தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வந்துட்டாரு, நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதமாக இருக்குமே நான் நம்புகிறேன். தொடர்ந்து இந்த வார்த்தையை குறித்து வீட்டில் நீங்கள் தியானிங்க. கட்டாயம் ஆண்டவர் உங்களை செய்ய நினைத்து தடைப்பட நிச்சயமாக அவர் சொன்ன வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். என்ன, நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடுவோம். எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த அருமையான இந்த நாளிலும் நாங்கள் வசனத்தை குறித்து தியானித்த ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசியிருக்கிறீங்க ஆண்டவர். பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன் என்று சொன்னீரேன். இன்றைக்கு இந்த பிள்ளைகள் யாரெல்லாம் உபத்திரத்தோட, கண்ணீரோட, துக்கத்தோட தங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து தவித்து கொண்டிருக்க இந்த வேளையில கர்த்தர் அவர்கள் மேல் வல்லமை இறங்கும்படியா நான் செபிக்கிறார். ராஜா, என் தேவனுடைய கரம் பிரசன்னம் இப்பொழுது அவர்கள் மேல் இறங்குவதாக, இப்பொழுது அவளை தொடுவீராக. அப்பா, எல்லாவற்றையும் ரெட்டத்தனியானவளை ஆசீர்வதிங்கப்பா. இப்போ திரும்பமாக கொடுங்க ஆண்டவர். அவள் எழுந்து போன ஆசீர்வாதத்தை அவளை பெற்றுக்கொள்வார்கள் இந்த நாளில். அப்பா கர்த்தர், நீங்கள் எல்லாவற்றையும் நம்மளை ஆசீர்வதிக்க முடியாது நான் ஜெபிக்கிறார். ராஜா, எங்கள் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுங்கப்பா. உண்மையாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் என் தேவன் சமீபமாக இருக்கிறீங்களே, இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய எதிர்பார்ப்புகள், தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீங்கள் சந்திக்க முடியாது நான் ஜெபிக்கிறார். ராஜா, என் தேவன் அப்படி நீங்கள் செய்ய போகிறது கைசோத்திரம். கர்த்தர் சகலத்தையும் பொறுப்பேற்றுக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. எங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்களோட பேசியிருப்பா நான் நம்புகிறேன். இல்லையா? இந்த வார்த்தை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்படுற வழியிலே நீங்கள் எங்களோட ஃபோனில் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளலாம். என் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை
என்றும் தொழுதிடுவோம். உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை